5:30 5 o'clock. சரிங்களா? பிரசன்டேஷன் பண்ணி முடிச்சிட்டேன் மாதாஜி. ஆமா, அவரு அம்சாரு மோகன்தாஸ் பாபு, இன்னும் பார்க்கல. பாருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. சந்திர ஜெய கௌரபக்த விருந்தா. ஜெய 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 ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய சந்திர ஜெய கௌரபக்த விருந்தா. ஜெய சந்திர ஜெய கௌரபக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா. ஓம் அக்ஞானத்து பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஓம் அக்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்யம் மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே स्वयं रूपकदा मय्या ददाति स्वपदातिकम्. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्तारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण हरे हरे राम हरे राम हरे कृष्णा हरे हरे राम हरे राम हरे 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 राम हरे राम हरे हरे. प्रभु शेयर பண்ணுங்க. பிரேமா மாதாஜி எங்க விட்டோம்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் ஏன் செருப்பு போடுவதில்லைன்னு ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல? கேள்வி ஓகே, அது ஒண்ணு. ஆன்சர் இருக்கு மாதாஜி? ஆன்சர் இருக்கு. நம்ம 4:40க்கு டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ இத முடிச்சிடலாம். சரி, ஓகே. 4:30 ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. विषान कृष्ण सानी माता माती राना कृष्ण करे तांड्रा पादवम संवाहना. हरे कृष्ण. प्रेमा माता जी स्टार्ट பண்ணுங்க. ओके माता. वृषज्ञान कृष्ण सने माता मदी रणा कबु कृष्ण करे दारे पाद संवाहना. பகவான் பலராமர் கிருஷ்ணருடன் காளையை போல விளையாடி தலையை முட்டி சண்டையிடுகிறார். சில நேரங்களில் பகவான் கிருஷ்ணர் பகவான் பலராமரின் பாதங்களை பிடித்து விடுகிறார். ஹரே கிருஷ்ணா மது. ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் நான் சொன்னது. ரெண்டும் அவர் வந்து ஹெட் ஆன் ஹெட்னு சொல்லுவாங்க. ஃபைட் வந்து அவ்வளவு பயங்கரமா வச்சுப்பாங்க. ஏன்னா அப்ப வந்து சாக்கியம் ரைட். அட் த சேம் டைம் வந்து அவர் காலம் பிடிச்சு விட்டாரு. இப்ப அர்ஜுனரும் சாக்கியான்னு சொல்றோம், பலராமும் சாக்கியா. ஆனா ரெண்டோட பாவங்கள், அதாவது பலராம் டிஸ்பிளே பண்றது கோபிகள் பாவம், சோ ரஜ பூமியோட பாவம். சோ அது இன்னும் எக்ஸால்டட். அர்ஜுனரும் எடுத்தீங்கன்னா ரொம்ப எக்ஸால்டட் டிவோட்டி, அந்த எக்ஸால்டட்னஸ்ல இதுல. பட் இப்ப அர்ஜுனர் எடுத்தீங்கன்னா அவங்களும் அடிச்சுப்பாங்க எல்லாம், பட் ஒரு ப்ராசஸ்டா இருக்கும். வில்லு அம்பு அந்த மாதிரி தான் அடிச்சுப்பாங்க ரைட். பேசச்சே கேஷுவலா கால் மேல விழுமே தவிர வேணும்ட்டே அவர் காலை எடுத்துட்டு போய் கிருஷ்ண தலை மேல வைக்க மாட்டாரு. ஆனா வந்து இவங்க எப்படின்னா ரஜபூமியில வந்து சுதாமா வந்து பலராம ஒரு சைடு இருந்தாரு, கிருஷ்ணர் ஒரு சைடு இருந்தாரு. அவங்க வந்து தேனுகாசுரார் கொண்டு அப்புறம் அந்த கேம்ல அவுட் ஆனதுக்கு அவசரம் கிருஷ்ணர் அவுட் ஆன டீம் வந்து கிருஷ்ணர் டீம். அதனால கிருஷ்ணர் அவர் தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேல ஏறி உட்காந்தாங்க. பலராமரும் அந்த மாதிரி சண்டை போடுவாங்க. பாத்தீங்கன்னா அடிச்சுக்கிறது,
பிசிக்கலா மல்யுத்தம் பண்றது, அந்த லெவலுக்கு அவங்க சண்டை போடுவாங்க. சோ இந்த ஸ்நேகத்தை நம்ம கூட சொல்லுவோம் இல்லையா, ஃப்ரெண்டு, சுக்ரதர், மைத்ரு, ஸ்நேகிதர், அந்த மாதிரி 3 இருக்கு, ரைட்? அதுல வந்து என்னன்னா சுக்ரதர்னா வெல்விஷர், ரைட்? மைத்ரேயனா இன்னும் ஃப்ரெண்டு. சோ அந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. இவரது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல். இப்ப நம்ம கூட எடுத்துக்கோங்க, நம்ம சொல்லுவோம், கரெக்டா சொன்னோம்னா நம்ம கலீகு, நம்ம காலேஜ் டைம் ஃப்ரெண்ட், நம்ம ஸ்கூல் டைம் ஃப்ரெண்டு. இப்ப என்ன சொல்லுவாங்க, ஸ்கூல் டைம் ஃப்ரெண்ட் எப்படி வேணா பேசலாம், வாடா போடா வாடி போடி அப்படின்னு இருப்போம். ஆனா இப்போ கலீகா இருந்தா நீங்க வாங்க போங்கன்ற லெவல்ல இருப்போம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால எப்பவுமே வந்து அந்த பாலிய ஸ்நேகம் கான்செப்ட், அப்கோர்ஸ் அர்ஜுனரும் பாலியத்துல இருந்துதான் தெரியும், பட் இவங்க ரஜாவோட ஃபீலிங்கே வேற. இப்ப அர்ஜுனருக்கு எங்கேயோ அவர் வந்து ஆண்டவன் தெரியும், ஆனா அது வந்து எனக்கு வேண்டாம், நான் வந்து இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு. இவங்க கேஸ்ல எப்படின்னா யோக மாயா இவங்களையும் கவர் பண்ணிடும், கிருஷ்ணரையும் கவர் பண்ணிடும். அதனால இவங்களுக்கு தெரியவே தெரியாது. இவங்க வந்து கேக்குறாங்க, ஐயோ நீ இப்படி இருக்கியா, நீ இப்படி சண்டை போடுறியா, நீ இப்படி பண்றியானா, ஆமா சும்மா நீ ஒண்டியா இந்த கோவர்தனை தூக்கி வச்ச, நாங்கெல்லாம் குச்சி வச்சதாலதான் நிக்குது அப்படின்னு ஜெனியூனா சொல்லுவாங்க. அர்ஜுனர் கேஸ்லன்னா டெஃபினட்டா கிருஷ்ணர் வந்து ஹை அப்படின்னு அவருக்கு தெரியும், அதுல சந்தேகமே இல்லை. ஆனா அவர் சும்மா ஓட்டுவாரு. உனக்கு தெரியாதா, நான் பண்றேன், நீ ஹார்ஸ் ஓட்டுறியா, நான் ஓட்டுறேன், கிண்டலுக்கு இருக்கு, அந்த ஒரே லெவல்ல இருக்கிற மாதிரி. இவங்க 2 பேருது எப்படின்னா, பலராமும் சரி கிருஷ்ணரும் சரி ரஜா பூமியில எப்படின்னா, அவங்க இவர் தட்டையை தட்டுவாரு, இவங்க அவங்க தலையை தட்டுவாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் வந்து டிமிக்குவி கொடுத்து சண்டை இழுத்து, நீங்க நிஜமாவே கிரேட்டுன்னு ஒரு தடவை நினைப்பாங்க, நிஜமாவே வேஸ்ட்னு ஒரு தடவை நினைப்பாங்க. அந்த மாதிரி மூடு ஸ்விட்ச் ஆயிட்டே இருக்கும். எப்பவுமே நீதான் கிரேட்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா அர்ஜுனர் பாத்தீங்கன்னா திடீர்னு பிரம்மா பரந்தாமா பவித்ரம் பரம் அம்பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விபும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூடும் எடுப்பார். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி நெக்ஸ்ட் யார் படிக்கணும்னு நீங்க சொல்லிட்டே வாங்க. ஹரே கிருஷ்ணா. आप नाके भृत्यकारी कृष्णे प्रभु जाने कृष्णे रा काला आप नाके माने. हरे कृष्णा. படிக்கவா மாதாஜி? படிங்க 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 மாதாஜி. He considered himself a servant and known Krishna to be his master. Thus he regarded himself as a fragment of his plenary portion. Hare Krishna. Thank you மாதாஜி. சோ அவர் வந்து சேவகர். நம்மலாம் பாக்குறோம், ஐ எம் அ சர்வெண்டா, நான் ஏன் சர்வெண்டா இருக்கணும்னு நினைச்சு நமக்கு எடுக்கணும். பல்ராம் அந்த லெவல்ல இருக்காரு, நம்ம இங்க லெவல்ல இருக்கோம். அவர் வந்து பரமாத்மாவா உள்ள இருக்காரு, அவர் கிருஷ்ணருக்கு சேவகரா இருக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு. ஆனா நம்ம திங்க் பண்ணுவோம், எனக்கு ஏன் சர்வெண்ட்னு சொல்றீங்க, எனக்கு அதெல்லாம் வேணாம், நான் வந்து சர்வ் பண்ணணுமா அப்படின்னு நம்மளையே கேட்டுக்கிறோம். ரைட்? இப்போ நம்ம பார்த்தோம்னா பல்ராமோட பொசிஷன் எவ்வளவு எக்ஸால்டடு, நம்ம அப்படின்றத நம்மளுக்கு நம்மளே ஆன்சர் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. விர்ஷாயமானோ நர்தந்தோ யுயுக்தாதே பரஸ்பரம் அனுக்ருத்யாருதேர் ஜந்தூம்ஸ் சேரது ப்ராக்ருதோ யதா. ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி. हरे कृष्ण माताजी. विषायमाने नौ नर्तन्दौ युयुतारे परस्परम् अनुकृत्य हृदयजन्तुं சேரது பிரக்ருதௌ யதா. அவர்கள் சாதாரண சிறுவர்களைப் போல நடித்து காளைகளைப் போல சப்தமிட்டு விளையாடி தங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டனர். பல்வேறு மிருகங்களின் குரல்களை நகல் செய்தனர். பொருளுரை. இதுவும் அடுத்து வருவதும் ஸ்ரீமத் பாகவதத்தின் 10.11.40 10.15.14 மேற்கோள்களாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் இது. இது எப்படி சொல்ல வராங்கன்னா, இவர் வந்து செம்மையா இமிடேட் பண்ணுவாங்க. இவங்க எல்லாம் பீகாக் மாதிரி கொக்ரோ பண்ணுவாங்க, காக் மாதிரி கொக்ரோ கொக்ரோவாங்க, கிருஷ்ணர் மாதிரி குதிப்பாரு, டீர் மாதிரி பண்ணுவாங்க. இவங்க ஒருத்தர் அனிமல்ஸ் மாதிரியும் இமிடேட் பண்ணிப்பாங்க, அவங்கள மாதிரியும் இமிடேட் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லா ஒருத்தர் இமிடேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் டாபிக் அந்த பாகவதம்ல. அந்த இது இப்போ குதிக்க வேணா, பாகவதம் நம்ம 2-3 கேண்டோல இருக்கோம், முடிச்சுட்டு போலாம். ஹரே கிருஷ்ணா. 3வது
क्वचित् क्रीडा परिश्रान्तं गोपोत्सङ्गोपबर्हनं स्वयं विश्रामयन्तार्यं पादसंवाहनादिभिः. हरे कृष्णा. Mohandas Prabhu. Thanks. Hare Krishna Mataji. Vachit krita parishrantam gopotsangopa varhanam swayam vishramayatyaryam pada samvahana adibhi. Hare Krishna. Synonyms: Vachit, sometimes; krita, playing; Parishrantam, very much fatigued; Gopa-sangha, lap of cowherd boy; Upabarhanam, whose pillow; Swayam, personally Lord Krishna; Vishramayati, causing to rest; Aryam, his elder brother; Pada Samana Adibi, by massaging his feet, etc. Translation by Srila Prabhupada, Srila Prabhupada. Sometimes when Lord Krishna's elder brother, Lord Balarama, felt tired after playing and lay his head on the lap of a cowherd boy, Lord Krishna himself served him by massaging his feet. Hare Krishna. Hare Krishna. Sometime when Lord Krishna's elder brother Balaram, அவர் டயர்டா இருந்து படுக்கறச்சே கிருஷ்ணரே அவரை மசாஜ் பண்ணுவாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கிருஷ்ணர் ஒரு பகவத்கீதால சொல்லியிருக்காரு, I reciprocate according to what they do, right? Accordingly I will do. அதாவது அவங்க எப்படி பண்றாங்களோ அந்த மாதிரி நான் அவங்களுக்கு ரெசிப்ரோகேட் பண்றேன்னு. அப்படி இருந்து அவரால ரெசிப்ரோகேட் பண்ண முடியல. யாருது ரெசிப்ரோகேட் பண்ண முடியல? கிருஷ்ணர் எல்லாருக்கும் எப்படி அந்த நான் யார் எப்படி பண்றாங்களோ அதுக்கு அந்த மாதிரிதான் நான் ரெசிப்ரோகேட் பண்ண போறேன் அப்படின்னு அப்படி பண்ண ட்ரை பண்ணி அவர் சிலதெல்லாம் அவரால் ரெசிப்ரோகேட்டே பண்ண முடியல. யாருதெல்லாம் அவர் ரெசிப்ரோகேட் பண்ண முடியல? கோபிகளுக்கா மாதாஜி? வெரி நைஸ். கோபிகள் ரெசிப்ரோகேட் பண்ணவே முடியல. ஏன்னா கோபிகள் எல்லாம் பண்றாங்க, அவர் பண்ணாததாலதான் சைத்தன்யா சரிதாமிருதால நீங்க பாத்தீங்கன்னா அந்த கோபிகள் மஞ்சரி அவர் கூடயே இருக்காங்க, ரைட்? இப்ப பாத்தீங்கன்னா ஒண்ணு சொல்றாங்க, நான் எல்லாம் வச்சிருந்து நான் விடுறேன், பட் கோபிகள் எதுவுமே எல்லாமே விட்டுறாங்க. அவங்க ஃபேமிலி, அவங்க பேரு, அவங்களோட அவமானம், அவங்களோட வெக்கம், மானம் எல்லாம் விட்டாங்க. அதனாலதான் இப்ப பாத்தீங்கன்னா சைத்தன்யால அவர் என்னன்னா கல்யாணம் பண்ணிட்டு, நிறைய பேர் கேட்பாங்க அவரையும் கல்யாணம் பண்ணிட்டு துறவரம், அவர் ஒண்ணுமே இல்லாம துறவரம் பட்டா அவர் எதுவுமே விட்ட மாதிரி ஆகாது, ரைட்? அதனால அவர் கல்யாணம் பண்ணிட்டு, ஒண்ணு இல்ல 2 கல்யாணம் பண்ணிக்கிட்டு, அழகான மனைவி, தாய் எல்லாரையும் விட்டு வராரு. அப்பதான் இருக்கிறத விட்டு நான் போற அந்த பாவமும் எடுக்கிறாரு. நிறைய தடவை நம்ம கொஸ்டின் பண்றோம், ஆனா அதுக்கு அர்த்தம் தெரியாது நம்மளுக்கு, ஏன்னா நம்மளுக்கு அவ்வளவு மூளையும் இல்லை. சோ சைத்தன்யால ஏன் அவர் அது பண்ணாருன்றது அவ்வளவு பியூட்டிஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க நம்ம ஆச்சாரியாக்கள். எதுக்குன்னா அவர் கோபிக்கு ரெசிப்ரோகேட் பண்ண முடியல, கோபிகள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்றதுல கொஞ்சமாவது தெரியணும்ன்றதால அவர் ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அவர் சன்னியாசம் எடுக்கிறச்சே அவர் எல்லாம் இருந்து விடுக்கிறார், தவிர சும்மா ஜஸ்ட் லைக் தட் கல்யாணம் ஆச்சு காலேஜ் போனேன் சன்னியாசம் எடுக்கிறேன்னா அது அந்த லெவலுக்கு இருக்காது. ஏன்னா கோபிகள் அந்த லெவலுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை, ஃபேமிலி, இன்லாஸ் எல்லாரையும் விட்டு அவங்க வராங்க. அதுக்கு கொஞ்சமாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் இந்த ஜென்மத்துல எடுக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. வேற எக்ஸாம்பிள்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. கேயம் வா குட ஆயாதா தேவி வா நாத்ரியுதாசுரி பிராயோ மாயாஸ்து மே பார்த்தூர் நான்யாமே பி விமோகினி. ஹரே கிருஷ்ணா. புஷ்ப மாதாஜி யார்? ஜானகி ராமன். அனுஷயா மாதாஜி. அனுஷயா. ஓகே. என்கிட்ட புக்கு இல்ல மாதாஜி, தமிழ். சரி, விஜயகுமாரி மாதாஜி. பி விஜயகுமாரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி டிரான்ஸ்லேஷன் படிக்கிற மாதாஜி, கொஞ்சம் மேல போடுங்க மாதாஜி. Who is this mystic power and where has she come from? Is she a demigod or demoness? She must be the illusory energy of my master Lord Krishna, for who else can bewilder me? But the playful pastimes of the Lord cast suspicion in the mind of Lord Brahma, and therefore Lord Brahma, to rest Krishna's lordship, stole all the Lord's caves and covered boys. With his own mystic power, Shri Krishna responded, however, by replacing all the cows and boys in the field. Lord Brahma's thoughts of astonishment at such wonderful
realization are recorded in the verse Bhagavad Gita 10.13.37. Hare Krishna. So the playful pastimes of the Lord caused suspicion in the mind of Balram. So அதனால பல்ராம் என்ன பண்ணாரு, கிருஷ்ணரோட லார்ட்ஷிப் பண்றதுக்கு சாரி நாட் பல்ராம், பிரம்மா அவர் என்ன பண்றாரு, நம்ம ஆல்ரெடி சொன்னேன், இதுதான் பிரம்ம விமோச்சன லீலால. அவர் வந்து ஒருத்தர் வாயில எப்படி பண்றச்சே ரைட் இம்மீடியட்டா அங்க இருந்து அந்த அப்படியே அந்த மோர் அப்படியே குடிக்கிறாரு, ரைட் பக்கத்து பிளேட்ல இருந்து சாப்பிடுறாரு. சோ இதெல்லாம் வந்து செட் ஆகல இல்லையா. அதனால வந்து இவர் என்ன பண்றாருன்னா, இவர் வந்து ஆல் த காப்ஸ் அண்ட் பாய்ஸ் அந்த பல்ராமோட அந்த வெறுப்புல இருக்காங்க இல்லையா கிருஷ்ணா, அந்த கோவம் வந்து அவர் குறைச்சிக்க ட்ரை பண்றாரு. அதனால அந்த ரீப்ளேஸ் பண்றதுக்கோசரம் அந்த கோவத்தை குறைச்சிக்கிட்டு இவர் எப்படியாவது பண்ணணும், வெளில வரணும் அப்படின்ற பாவத்துல வந்து என்ன பண்றாருன்னா, பிரம்மா வந்து எல்லா காப்ஸ் கவுஸ் எல்லாம் தூக்கிட்டு போயிடுறாரு. அந்த லெவலுக்கு அவர் எக்ஸ்ட்ரீம் பிஹேவியர் அவருக்கு இருக்கு. சோ அந்த லெவலுக்கு அவர் எக்ஸ்ட்ரீம் பிஹேவியர் இருக்கிறதால அதுக்கு நெக்ஸ்ட் அவர் என்ன பண்றாருன்னா, அவர் இம்மீடியட்டா வந்து அது ஒரு க்ஷணம் தான் எடுக்கிறாரு, பட் அது நம்மளுக்கு 1 year ஆகுது. அதனால பல்ராம் வந்து அந்த இதுக்கோசரம் அந்த வெறுப்பு எல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கோசரம் தான் அவர் வந்து உடனே வந்து ஓகே இது பல்ராம் தெரியாது, அது நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். ஏன்னா அன்னைக்கு வந்து என்னன்னா பல்ராம் வரல, அன்னைக்கு அந்த பிரம்ம விமோச் அந்த அன்னைக்கு அவர் வரல. அதனால அவருக்கே கொஞ்சம் லேட்டா தான் தெரியுது. ஏன்னா எல்லாரும் அவ்வளவு விரும்புறாங்க, அவர் கட்டி பிடிக்கிறாங்க, கிருஷ்ணரை கட்டி பிடிக்கிறாங்க. கிருஷ்ணர்னா கிருஷ்ணர் இல்ல, அந்த அவங்களோட குழந்தைங்களை கட்டி பிடிக்கிறாங்க. யூஸ்வலா வந்து பசு வந்து அதோட குட்டி பிறக்கிறப்பந்தான் பால் கொடுக்கும், கொஞ்சம் வளர்ந்துட்டா கொடுக்காது. ஆனா இது வந்து வளர்ந்த பசுக்கெல்லாம் கொடுக்குது, குட்டி பசுக்கெல்லாம். அதனால அவ்வளோ ஒரு இது பார்த்துதான் பல்ராமுக்கு சந்தேகம் வந்து, ஓ இது கிருஷ்ணர் தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாரு. அந்த லெவலுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து எல்லாரையுமே வந்து மெய்மறைக்க வைப்பாரு அப்படின்றது அவர் ஸ்பெஷாலிட்டி. ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபு. यस्याङ्घ्रि पङ्कज रजो किलाक् लोकपालयेत् मौली उत्तमेर्दृष्टम् उपासिता तीर्थतीर्थम् ब्रह्मा भवोऽहम् अपि यस्य कालाकलाया श्रीश्चोवक्षेम चिरमश्च निर्पाशनम् क्वा. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. यश्नागिरी पंकज राहो कैल लोह पालार मूली उत्तमर तरतम उपसत उभयसत तीर्थ तीर्थम ब्राह्म भावो आमंबि अस यास काल कालाय श्री गोदाम क्षीरम आशा निर्पासनम काव्य. हरे कृष्ण माताजी. Translation. What is the value of throne to Lord Krishna, the master of the various planetary systems? Hare Krishna. So சொல்றாரு, what is the value of Krishna's throne, the master of other of his lotus feet on their crowned heads. Yes. That dust makes the holy places sacred, and even Lord Brahma, Lord Shiva, Lakshmi, and I myself, who are all portion of his planetary portion, eternally carry that dust on our heads. Purport. When the Guruvas to Pladva, so that he would become their ally, spoke ill of Sri Krishna. Lord Baladeva became angry and spoke his verse. Bhagavad Gita 10.68.37. So இதுதான் அந்த ரிலேஷன்ஷிப். நம்ம வந்து ஒருத்தரை நிறைய திட்டுவோம், ஆனா நம்ம தான் திட்டுவோம், வேற யாரும் திட்டக்கூடாது, ரைட்? சோ என்ன சொல்ல வர்றாங்கன்னா, வாட் இஸ் த வேல்யூ ஆஃப் த த்ரோன் டு லார்ட் கிருஷ்ணா. இது என்ன சொல்றாங்கன்னா, வாட் இஸ் த வேல்யூ ஆஃப் த்ரோன் டு லார்ட் கிருஷ்ணா, த மாஸ்டர் ஆஃப் வேரியஸ் பிளானரி சிஸ்டம் அக்செப்ட் த டஸ்ட் ஆஃப் த லோட்டஸ் ஃபீட் ஆன் தேர் கிரவுண்ட் ஹெட்ஸ், ரைட்? இப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, பிரம்மா, சிவா, லக்ஷ்மி எல்லாருமே வந்து they carry the dust on their heads. அவ்வளோ இருக்காங்க. சோ இது என்ன ஆகுதுன்னா, இது வந்து பாகவதம்ல 10வது கேண்டோ 68வது சாப்டர் 37வது வெர்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா,
இதுக்கு மேல வரும். பட் இப்ப என்ன சொல்றாங்கன்னா அவங்க வந்து கௌரவங்கள் வந்து கிருஷ்ணரை பத்தி கொஞ்சம் இடமா பேசுறச்சே அவங்க வந்து கோவப்படுறாங்க. அது என்ன ரியாக்ஷன், யாரு பல்ராம்க்கு அவ்வளவு கோவம் வந்துடும். அதுதான் எப்பவுமே என்னன்னா நித்யானந்தா பத்தி சொன்னா சைத்தன்யாக்கும், பல்ராம் பத்தி சொன்னா கிருஷ்ணருக்கும், அதே மாதிரி கிருஷ்ணரை பத்தி சொன்னா பல்ராமுக்கும், சைத்தன்யா பத்தி சொன்னா நித்யானந்தாக்கும் ரொம்ப கோவம் வரும். ஏன்னா அவங்க அப்படி அடிச்சுப்பாங்க. இட்ஸ் லைக் லவ் ஹேட் ரிலேஷன்ஷிப் மாதிரி. வெளியில வந்து ஹேட்ரட் மாதிரி சண்டை போட்டாலும் அவ்வளோ உள்ள டீப் லவ் இருக்கு அவங்களுக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஜெய மகாலட்சுமி. ஈஸ்வர கிருஷ்ணா ரசபபிருதா யாரே ஐச்சே நாச்சாயே சே தைச்ச கரே நிர்த்யா. ஜெய Hare மகாலட்சுமி. Krishna. Hare Krishna Mataji. Eke Ishvara Krishna Dhara Sabha Bhatya Yare Aiche Nachya Se Taiche Kare Nritya. Translation: Lord Krishna alone is the supreme controller, and all the others are his servants. They dance as he makes them to do so. Hare Krishna. Hare Krishna. சோ கிருஷ்ணர் ஒண்டிதான் சுப்ரீம் கண்ட்ரோலர், மத்தவங்க எல்லாம் சர்வேட்டர் அப்படின்னு. அவங்களுக்கு எப்படி நாச்சேனா டான்ஸ்னு அர்த்தம். மத்தவங்களை எப்படி ஆட்டணுமோ அவர் ஆட்டி படைக்கிறாரு அப்படின்றதா இதுல சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஏ மாதா சைத்தன்யா கோசாயி ஏ காலே ஈஸ்வரா ஆரே சபா பாரிஷதா கேஹவா கிங்கரா. ஜெயந்தி மாதாஜி. கலாவதி மாதாஜி. Hare Krishna Mataji. Sorry, Mataji. Thus Lord Chaitanya is also the only controller. All others are his associates or servants. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. சோ சைத்தன்யா கிருஷ்ணா ரெண்டு பேருமே எடுத்தீங்கன்னா சைத்தன்யா கிருஷ்ணர் வந்து பயங்கர கண்ட்ரோலர் அப்படின்னு சொல்ற மாதிரி சைத்தன்யாவும் சொல்றாங்க. எப்படி ஒரே வருஷன் ரெண்டுக்கும் சொல்றாங்க? சைத்தன்யாவும் கிருஷ்ணரும் ஒருத்தரே தானே மாதாஜி? தேங்க்யூ சோ மச். அதை நாம வச்சுக்கணும். ஏன்னா நம்ம படிச்சு அதை விட்டுற போறோம். சைத்தன்யாவும் கிருஷ்ணரும் ஒண்ணுனால ரெண்டு பேருமே கண்ட்ரோலர் அப்படின்றத ஹைலைட் பண்றாங்க. ஹரே கிருஷ்ணா. குரு வர்க நித்யானந்தா அத்வைத ஆச்சாரியா ஸ்ரீவத்சாதி ஆரேயதா லகு சம ஆரா சபே பாரிஷதா சபே லீலா ரசஹாயா சபாலான்யா நியா கார்ய சாதே கௌரராயா. ஹரே கிருஷ்ணா. மல்லிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் ஸ்கிரீனை மேலத்துங்க மாதாஜி, டிரான்ஸ்லேஷன் படிக்கிறேன். ஓகே, தேங்க்யூ. His holders such as Lord Nityananda, Advaita Acharya and Srivasa Thakura, as well as his other devotees, whether his juniors, equal or superiors, or are all his associates who help him in his pastimes. Lord Gauranga fulfills his aims with their help. Hare Krishna Mataji. கிருஷ்ணா. சோ அவருக்கும் கிருஷ்ணருக்கும், அதாவது சைத்தன்யாக்கும் நித்யானந்தாக்கும் எவ்வளவு இயர்ஸ் டிஃபரன்ஸ்? சைத்தன்யாக்கும் நித்யானந்தாக்கும் 13 வயசு. 12 வயசு. கரெக்ட். அத்வைத ஆச்சாரியாக்கும் சைத்தன்யாக்கும் நிறைய வித்தியாசம். அது நிறைய நம்பர் சொல்லுங்க மாதாஜி. 32. கரெக்ட். சோ அபவுட் 30. சேம் வித் ஹரிதாஸ் தாக்கூர், அவங்களுக்கும் ஒரு 30 வயசு. சோ அவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்கு ரெண்டு பேருக்கும். ரைட். ஸ்ரீவாசா தாக்கூரோட வயசு எக்ஸாக்டா எனக்கு தெரியாது, பட் இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு தெரியும். சோ அண்ட் நித்யானந்தா 12. சோ அவ்வளோ. சோ இவங்க எல்லாம் நித்யானந்தாவுக்கும் எவ்வளவு மொத்தம்? 12. 12. நித்யானந்தருக்கும் 32. அத்வைதா ஹரிதாஸ் தாக்கூர்னா 30 வயசு டிஃபரன்ஸ். சோ அவங்க ஜூனியரா இருந்தாலும் சரி, ஈக்குவலா இருந்தாலும் சரி, அவர் சுப்பீரியரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா அவர் வெரி கிளியர். அவர் வந்து அவரோட பாஸ்ட் டைம்ல கலந்துக்கிறதுக்கு தான். இப்போ ஜீவ கோஸ்வாமி, கோபிநாத், இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவரை விட யங்கர் சைத்தன்யாவை விட. ஆனாலும் அவங்க எல்லாம் வந்து அவங்களோட என்னன்னா டு பி அ பார்ட் ஆஃப் த
பாஸ்ட் டைம். அதனால எல்லாருமே வந்து சபார்டினேட் பொசிஷன்ல தான் இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. அத்வைதாச்சாரியா நித்யானந்தா துயி அங்க துயி ஜன லான்யா பிரபுரா யாதா கிச்சு ரங்க. லக்ஷ்மி மாதாஜி. Hare Krishna. Advaita Acharya Nityananda Dui Anga Dui Jana Lana Prabhura Yata Kichuranga. Translation: Sri Advaita Acharya and Srila Nityananda Prabhu, who are plenary parts of the Lord, are his principal associates. With these two, the Lord performs his pastimes in various ways. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியா நித்யானந்தா பிரபு இவங்க ரெண்டு பேரும் வந்து பிளனரி என்ன தத்துவம்ல வருவாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து? சைத்தன்யா நித்யானந்தா அத்வைத ஆச்சாரியா என்ன தத்துவம்? விஷ்ணு தத்துவம். ஹரிபோல், வெரி நைஸ், விஷ்ணு தத்துவம். அதனால்தான் அவங்க வந்து அவங்களோட விரிவாக்கம், ரைட்? அண்ட் பிரின்சிபல் அசோசியேட்னா அவங்களோட மெயின் அசோசியேட்ஸ் அவங்க தான். அண்ட் இவங்க ரெண்டு பேரும் வந்து நிறைய பாஸ்ட் டைம் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா பாஸ்ட் டைம்லயும் இவங்க ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேர் தான் மேக்சிமம் சண்டை போடுவாங்க. ஆனா இவங்களோட விரிவாக்கங்கள் அது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அவங்க சண்டை போடுறாங்களே, நம்ம சண்டை போட்டா என்ன? அத்வைத ஆச்சாரியா நித்யானந்தா பிரபு லூசுன்னு கூப்பிடுறாங்களே, நம்மளும் கூப்பிடலாம் முடியாது. ஏன்னா அவங்க எல்லாருமே ஒரே பார்ட்டி. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. அவர் சொல்வாரு, நீ ஒரு அவதூதா உன் பக்கத்துல உட்கார்றேன்னு. நித்யானந்தா பிரபு, ஐயோ நான் ஸ்மார்ட்டா பிராமின் பக்கத்துல உட்காரனே, என்னோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு மாறி மாறி அடிச்சுப்பாங்க ரெண்டு பேரும். அத்வைத ஆச்சாரியா கோசாயி சாக்ஷாத் ஈஸ்வரா பிரபு குரு தின்ஹோதா கின்ஹர் கரா. பார்த்தசாரதி பிரபு. Hare Krishna Mataji. Translation by Srila Prabhupada ki jai. Lord Advaita Acharya, Lord Advaita Acharya, directly the supreme, the personality of God, although Lord Lord Chaitanya accepts his precipitors. Advaita Advaita Acharya is a servant of the Lord. Lord Chaitanya offered respects Advaita Prabhu as he would to his father, because Advaita was even older than his father. Yet Advaita Prabhu always considered himself a servant of the Lord Chaitanya. Sri Advaita Prabhu and Ishvara Puri, Lord Chaitanya's spiritual master, were both disciples of Madhavendra Puri, who was also the spiritual master of Nityananda Prabhu. Thus, Advaita Prabhu, as Lord Chaitanya's spiritual uncle, was always to be respected, because one should respect one's spiritual master, God brothers, as one respects one's spiritual master. Because of all these considerations, the Advaita Prabhu was superior to Lord Chaitanya, yet Advaita Prabhu considered himself Lord Chaitanya subordinate. Hare Krishna Mataji. Hare Krishna Prabhu, very well, right. Thank you so much. So basically, Ishvara Puri வந்து Chaitanya Mahaprabhuவோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ஈஸ்வர பூரியோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் வந்து மாதவேந்திர பூரி. இப்போ மாதவேந்திர பூரியோட யாருக்கெல்லாம் அவர் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா இருந்தாரு? நித்யானந்தா பிரபுக்கும் அத்வைத ஆச்சாரியா. சோ அப்பனா நித்யானந்த பிரபு, அத்வைத ஆச்சாரியா, ஈஸ்வர பூரி மூணு பேருமே வந்து ஒரே லெவல்ல இருக்காங்க. அண்ட் தே ஆர் கால்ட் காட் பிரதர்ஸ். காட் பிரதர்ஸ் ஏன் சொல்றாங்கன்னா, பிரதர் பை பிளட் வந்து ஆக்சுவல் பிரதர்ஸ் சொல்லுவாங்க. இவங்க வந்து காட் பிரதர்ஸ் ஏன்னா இவங்க எல்லாருக்குமே ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் இஸ் சேம், ரைட்? அதனால இவங்கள காட் பிரதர்ஸ் சொல்லுவாங்க. இப்போ ஃபாதர் கொடுக்குற அதே ரெஸ்பெக்ட் தான் நம்ம பெரியப்பாக்கு சித்தப்பா கொடுப்போம், ரைட்? ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கொடுக்குற அதே ரெஸ்பெக்ட் தான் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட காட் பிரதருக்கும் கொடுப்பாங்க. அதை வச்சு பார்த்தா அத்வைத ஆச்சாரியா வந்து சைத்தன்யா மகாபிரபுவோட மாஸ்டர். இவங்க வந்து வேற விஷயம், இவங்க வந்து சபார்டினேட். இவங்க அதாவது சைத்தன்யா வந்து சபார்டினேட்டா இருந்தாலும் இவங்க அவரை சபார்டினேட்டா நினைக்கலாம், ரைட்? சோ அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி. ஓகே. आचार्य कोसानीरा तातावाना आचार्य कोसानीरा तत्वाना याद्यत खातना कृष्ण अवतारियेनो तारिला भूमना. आचार्य कोसानीरा तात्वना याया कथाना कृष्ण अवतारियेनो
Tarila Bhuvana. Translation. Advaita Acharya. I cannot describe the truth of Advaita Acharya. He has delivered the entire Lord Krishna descent. Hare Krishna. என்ன சொல்றாருன்னா, I cannot describe the truth of Advaita Acharya. ஆனா he is delivered the entire world. How he is delivered? By making Lord Krishna descend. அவர்தான் வந்து எப்படி கூப்பிட்டாரு அத்வைதா ஆச்சாரியா? ஏன் சைத்தன்யா வந்தாரு? யார் கூப்பிட்டு? அத்வைத ஆச்சாரியா துளசியும் கங்கை நீரையும் வைத்து கங்கை கரையில் அமர்ந்து மக்களை காப்பதற்காக கூப்பிட்டார். வெரி நைஸ். ஹரி போல் லாபம் இருக்குங்க. சோ அதுதான் சொல்றாங்க, அவர் வந்து டிஸ்கிரைபே பண்ண முடியாது. ஏன்னா அவர் தான் கூப்பிட்டாரு. அவர் கூப்பிட்டதாலதான் சைத்தன்யாவே வந்தாரு. ஹரே கிருஷ்ணா. நித்யானந்த ஸ்வரூபா பூர்வே ஹாய்யா லக்ஷ்மணா லஹு பிரத் ஹையா தாரே ராமேர சேவனா. நித்யானந்த ஸ்வரூபா பூர்வா ஹாலிய லக்ஷ்மணா lahu bharata kaya hare ramera savana. Lord Nityananda Swarupa, formerly appeared as Lakshmana and served Lord Ramachandra as his younger brother. But among the sannyasis of the Sankara Sampradaya, there are different names for brahmacharis. Each sannyasi according to sannyasi, among such brahmachari there are 4 names: Swarupa, Ananda, Prakasha and Chaitanya. Nityananda Prabhu maintained himself as brahmacharya. He never took sannyasis as brahmacharya Swarupa, and therefore brahmachari Swarupa, and therefore the sannyasis under whom he was living must have been from the Tirthas or ashram. Assistant ashram, the assistant brahmacharya of such a sannyasis is a Sharuba. Idhula koncham idaichu. Because of the Sankaracharya Sampradaya, because one of the names for the assistant brahmachari of such, sorry for the disturbance. Sannyasis is Swarupa. Okay. This is Varamatadu. Swarupa. Hare Krishna. Sorry for the disturbance. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்ல வராங்கன்னா, சங்கரா சம்பிரதாயா வச்சு பார்த்தா டிஃப்ரெண்ட் நேம்ஸ் ஃபார் பிரம்மச்சாரி, ரைட்? சன்னியாசி பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ஸ் இருப்பாங்க, அவங்க பேரும் பிரம்மச்சாரி தான் சொல்லுவாங்க. அவங்க வந்து டிஃப்ரெண்ட் நேம்ஸ்ல கூப்பிடுவாங்க இந்த சன்னியாசிக்கு தகுந்த மாதிரி. சிலர் வந்து லாஸ்ட் டைம் கூட நம்ம பார்த்தோம், பாரதி அன்றது ஒரு கேட்டகரி, நம்ம சர்நேம்ஸ் ஆஃப் சன்னியாசி. இப்ப வந்து பிரம்மச்சாரிக்கு 4 நேம் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பார்த்தது கேசவ பாரதி, இவங்க எல்லாம் வந்து ஒரு கேரக்டர். இப்ப வந்து சைத்தன்யா மகாபிரபு வந்து எடுத்தது சன்னியாசி ஈஸ்வரபுரி, கேசவ பாரதி. பாரதின்றது செகண்ட் லெவல், ரைட்? அந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் இருப்பாங்க. இங்க அதே மாதிரி பிரம்மச்சாரியும் 4 நேம்ஸ் இருக்கு. ஸ்வரூபா, ஆனந்தா, பிரகாஷா, சைத்தன்யா, அந்த 4 இருக்கும். நித்யானந்தா பிரபு வந்து அவர் வந்து பிரம்மச்சாரி, சன்னியாசி எடுக்கவே இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க அவர் சன்னியாசி எடுத்துட்டாரே, அவர் எப்படி கல்யாணம் பண்ணிட்டாரு? அவர் சன்னியாசி ஆசிரமம் எடுக்கவே இல்லை, வெறும் பிரம்மச்சாரி ஆசிரமத்துல இருந்தாரு. அப்போ பிரம்மச்சாரி, ஆஸ் அ பிரம்மச்சாரி அவர் நேம் வந்து நித்யானந்தா ஸ்வரூபா. அடிக்கடி நம்ம ஸ்வரூபான்னு எடுக்கலாம். எப்படின்னா ஸ்வரூபான்ற பேரும் எடுக்கலாம். சோ பிரம்மச்சாரி ஆசிரத்துல இருந்ததாலதான் அவர் ஸ்வரூபான்னு எடுத்தாரு. ஸ்ரீ சைத்தன்யா அப்படின்றச்சு அவர் சர்நேம் எடுக்காததால பாரதி எடுக்கல. இல்லைன்னா கேசவ பாரதி அவரோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்னால பாரதி என்ற பேர் எடுத்திருக்கணும், சரியா? அதனால வந்து சன்னியாசி அண்டர் ஹூம் ஹி வாஸ் லிவிங், அவர் வந்து சன்னியாசி கீழே இருந்தாரு எப்பவுமே பர்மனண்டா நித்யானந்தா. அதனாலதான் ஸ்வரூபா என்ற இது எடுக்கிறாரு. அவங்க வந்து எப்படின்னா ஆசிரம், இது வந்து சங்கரா சம்பிரதாயில. ஏன்னா இந்த பிரம்மச்சாரி சன்னியாசி ஸ்வரூபான்றது வந்து எப்படின்னா
சங்கரா கீழே இருக்கிற ஒரு ஆசிரமத்துல இருக்க வேண்டிய ஒரு சன்னியாசி. ஃபாலோ பண்ணல, பட் இது ஜென்ரலா சொல்ற ஒரு ரூல். அடுத்தது போங்க பிரபு. ராமேரா சைரா சபா துக்கேர காரண ஸ்வதந்திர லீலையா துக்கா சாயேன லக்ஷ்மணா. புஷ்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராமேரே சரித்திர சபா துக்கேர காரண சுதந்திர லீலாய துக்க சகேன லக்ஷ்மணா. பகவான் ராமரின் சரிதம் முற்றிலும் துன்பம் நிறைந்ததாக இருந்தது. ஆயினும் லக்ஷ்மணர் அத்துன்பங்களை சுய விருப்பத்துடன் பொறுத்து கொண்டார். ஹரே கிருஷ்ணா. வெரி இம்பார்ட்டன்ட். ராமருக்கு இருந்த எல்லா துயரம் படமளங்கு லக்ஷ்மணனுக்கு இருந்துச்சு. ஆனா என்ன டிஃபரன்ஸ், அவர் வந்து டாலரேட் பண்ணார். சோ அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. துக்கமாவே தெரியல, அவர் வந்து துக்கம் என்ன ஜன் நிஷேதாகாரி தேனாரே யாத்தே சோட்ட பாயி மௌனதாரி ராகே லக்ஷ்மணா மனே துக்க பாயி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நிஷேத கரி தே நாரே ஜாத்தே சோட பாயி மௌனதரி ரக லக்ஷ்மண மன துக்க பாயி. தம்பியாக இருந்த காரணத்தினால் பகவான் ராமரின் முடிவுகளை அவரால் தடுக்க இயலவில்லை. மன வருத்தத்திற்கு மத்தியிலும் அவர் அமைதியாகவே இருந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம லக்ஷ்மணர் கோவம் நினைக்கிறோம், பட் எவ்வளவு பேலன்ஸ்டா இருந்தார் பாருங்க. அவர் வந்து மன வருத்தம் அவர் கொண்டு இல்லாம அவர் அண்ணனோட மன வருத்தம் நிறைய சிச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணியும் அவர் கம்போஸ்டா இருந்தாரு. சோ அந்த பாயிண்ட் நம்ம பார்க்கல. தப்பு கண்டுபிடிக்கிற கண்ணு தப்புதான் கண்டுபிடிக்கும். லக்ஷ்மணன் கிட்ட நம்ம கோபத்தை பார்த்தோம் தவிர அவர் பொறுமை, அவர் வந்து எவ்வளவு டாலரேட் பண்ணாரு என்றதை நம்ம கவனிக்கவே இல்லை. ஹரே கிருஷ்ணா. कृष्णावतारा ज्येष्ठा हैला साभेर कारणा कृष्ण का करायला नाना सुख आश्वदना. விஜயகுமாரி மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி. கலாராணி மாதாஜி. Hare Krishna Mataji. When Lord Krishna appeared, he became as elder brother to serve him to his heart's content and make him enjoy all sorts of happiness. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. சோ கிருஷ்ணா வந்தப்ப என்னாவது பலராமன் அண்ணா ஆக்கிட்டு எல்லாமே மனசார சந்தோஷங்கள் எல்லாம் காட்டினாரு. அங்க வேதனைகள் காம்பன்சேட் பண்றது, இங்க சந்தோஷம். அதே மாதிரி வந்து பகவத்கீதா லெக்சர் கொடுத்தாரு. இங்க என்ன, இங்க வந்து ராமானந்தர் ஆக்கிட்ட இருந்து லெக்சர் கேட்கிறாரு. சோ எல்லாமே பாத்தீங்கன்னா கிருஷ்ணர்ல என்னெல்லாம் பண்ணாரோ அதெல்லாம் ரிட்டர்ன் பண்றாரு. ரைட். இங்க கோபிகளுக்கு வந்து அவர் விட்டு போற விப்ரலம்ப பாவத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது, அவர் விட்டு போற விப்ரலம்ப பாவத்தை அவரே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாரு. ரெண்டு விஷயத்துல, ஒண்ணு ஃபேமிலில இருந்து சன்னியாசி எடுக்கிறச்சே, ரெண்டாவது வந்து ஜெகநாத் புரி மொத்தமே அவர் விப்ரலம்ப பாவா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அவரே அவர். சோ என்னெல்லாம் அவர் வந்து அங்க அனுபவிச்சாரோ அதுக்கெல்லாம் ஈக்குவலா அவரு காம்பன்சேட் பண்ணிடுறாரு அப்படின்றது தெரியும். நம்ம இதோட நிறுத்திக்கலாமா? இல்ல பண்ணலாம். இன்னும் ஒரு 2-3 minutes. இது கொஞ்சம் பெரிய மாதாஜி. இந்த கிருஷ்ணரோட இது கால்கள் இது 4 பாயிண்ட் இருக்கு மாதாஜி. நிறைய இருக்கா? ஓகே, இது அப்போ நிறுத்திக்கலாம். நம்ம பண்ணலாம். 4 இருக்கு மாதாஜி. இதுல ராமானந்த ராயா வர்றது பலராமரா மாதாஜி? அப்படின்னா ராமானந்த ராயா பலராம் இல்ல, ராமானந்த ராயா வந்து அர்ஜுனர், பலராம் வந்து சரி சரி. ஓகே ஓகே பிரபு. நீங்க மோகன்தாஸ் பிரபு, யூ கேன் ஸ்டாப் ஸ்கிரீன் ஷேர். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். சோ இப்போ வந்து நான் கேட்ட ஒரு கேள்வி வந்து நம்ம கை தூக்கி ஏன் ஹரே கிருஷ்ணா சொல்றோம்? வெரி இம்பார்ட்டன்ட். சோ பேசிக்லி 3 டைப் ஆஃப் நமஸ்காரம் இருக்கு இல்லையா? லேடிஸ் என்ன பண்ணுவாங்க? பஞ்சாங்க நமஸ்காரம். ஏன்னா கை, தலை, முட்டிக்கால், அந்த 5 பஞ்சாங்க நமஸ்காரம். மென் சாஷ்டாங்கம்ன்றதா தன்வத், அதாவது தண்டா பத்தனா தண்டா அது பண்றாங்க. இப்படி பண்றது வந்து இப்படி பண்றது வந்து ஃபுல் சரண்டர். 2 பேர் பண்ணுவாங்க. யாரு இது நார்மலா கை இப்படி வைக்கிறது வந்து யாரெல்லாம் பண்ணுவாங்க? இப்படி கை பிரபுஜி நம்ம எல்லாம் பண்றது கேட்கல. யார் யூசுவலா கை 2 தூக்குவாங்க?
நித்யானந்தா பிரபு சைத்தன்யா நித்யானந்தர் அவங்க நார்மலா திங்க் பண்ணுங்க. நம்ம பக்கத்து வீட்ல நம்ம வீட்லயே அப்சர்வ் பண்ணுங்க. யார் கை தூக்குவாங்க? சரண்டர் குழந்தைங்க Thank you, very nice. யார் சொன்னாங்க குழந்தைங்க தூக்குவாங்க? So எதுக்கு தூக்குறாங்க? அவங்களுக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கை இருக்கு. எங்க இருந்தாலும் குழந்தைங்க தூக்குவாங்க. விழுவோமானே அவங்களுக்கு கேர் இல்லை. ஏன்னா நம்ம பிடிப்போன்ற நம்பிக்கை. சோ டோட்டல் சரண்டர், ரைட்? குழந்தை வளர வளர கேர்ஃபுல் ஆயிடும். குதிக்கும். சின்ன குழந்தை பாரு, ஃபுல் நம்பிக்கை இல்ல, ரைட்? ஆமா, மற்ற ஒரு உயரமான இடத்துல இருந்து அப்பா தன்னை பிடிச்சுக்குவாருன்னு தைரியமா குதிக்கும். ஆமா, நான் அப்பா பிடிக்கிறாரு பிடிக்க மாட்டாருங்கிறதெல்லாம் தெரியாது அதுக்கு. பண்ணா அப்படியே குதிப்பா டைனிங் டேபிள்ல இருந்து. எனக்கே பயம் வரும், பிடிக்க முடியலையா அப்படின்னு. ஆனா அந்த மாதிரி வந்து அவ்வளோ கான்பிடன்ஸ் நம்மளுக்கு. அது ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட் இன்னொருத்தங்க கை தூக்கினது குழந்தை இல்லாம. நீங்க நான் சைத்தன்யா நித்யானந்தாலாம் சொல்ல வேண்டாம். நம்மலாம் இப்படி தூக்குவோம். இன்னொரு டைம் யாரு கை தூக்குவாங்க? மாதாஜி ஒரு அடிமை வந்து ஒரு கன் பாயிண்ட்ல வச்சாலும் எதுக்கெல்லாம் fully I'm surrendering. என்ன ஒண்ணும் பண்ணாதீங்க, நான் சரண்டர் ஆயிட்டேன், என் கையில ஒண்ணுமே இல்ல, நான் சரண்டர் ஆறேன். கை தூக்குறது. மூணாவது ஹரே கிருஷ்ணா மாதாஜி, மிலிட்டரி போர்ஸ்ல கூட அது போல இருக்கு. ஆப்போசிட் வந்து கை தூக்கிட்டானா இவங்க ஒண்ணும் பண்ண கூடாது, சரண்டர் ஆயிட்டாங்க. பேசிக்கலி சரண்டர், ரைட்? மூணாவது மூணாவது யார் சரண்டர் அந்த மாதிரி ஆனாங்க? ஸ்டூடண்ட்ஸ், டீச்சர்ஸ். மேல கை காமிச்சா கோலம் போலாம். எந்த ஸ்டூடண்ட் இந்த மாதிரி டீச்சர் கிட்ட சரண்டர் ஆறாங்க? இருங்க, புஷ்ப மாதாஜி, பிரேம மாதாஜி, பத்ம மாதாஜி, உங்க ஸ்டூடண்ட்ஸ் எல்லாம் இப்படி சரண்டர் ஆறாங்க? நம்ம தான் சரண்டர் ஆகணும் அவங்க கிட்ட. உண்மை சொல்லிட்டாங்க. எப்பவாவது சரண்டர் ஆயிருக்காங்களா ஸ்டூடண்ட்ஸ்? நம்ம தான் மெச்சுக்கணும். அவங்க கிட்ட எல்லாம் சரண்டர் ஆக முடியாது மாதாஜி. திரௌபதி இப்படி வச்சிருந்த சாலை கை தூக்கிட்டுதான் கோவிந்தா. சோ திரௌபதி டோட்டல் சரண்டர். என்ன உன்னை தவிர சரணாகதி என்னவாங்கல்ல, அந்த அல்டிமேட் சரண்டர் இது. ஏன்னா ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும்னா, நாளைக்கு எல்லாரும் சொல்லுவாங்க இப்படிதான் கும்பிடணும், இப்படியே நீங்க எல்லாம் லூஸ் மாதிரி பண்றீங்கன்னு கேட்பாங்க. ஓகே, இதுல நம்மளே இந்த மாதிரி நினைச்சிருக்கோம், ஐயே இவங்க எல்லாம் என்ன இப்படி பண்றாங்களே அப்படின்னு. சோ எதுக்குன்னா ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டாதான் பாவம் வரும், பாவம் வந்தாதான் பிராக்டிஸ் வரும். அதுக்குதான் சொல்லுவேன். சரிங்களா? சோ நெக்ஸ்ட் வந்து வேற ஏதாவது சந்தேகங்கள்? வாஞ்சா கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய், ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய், நாமாச்சாரியா ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய். பிரேமா மாதாஜி ஆன்சர் சொல்றேன். சொல்லுங்க. கிருஷ்ணர் ஏன் செருப்பு அணிவதில்லை? பிருந்தாவன நிலத்துல புல் போன்ற தாவரங்கள், நிறைய மூலிகைகள், இதெல்லாம் கிருஷ்ணரோட தாமரை பாதங்கள்ல தனிப்பட்ட முறையில தொட்டு கருணை பெறுவதற்காகவும், சில பெரிய பெரிய முனிவர்கள்லாம் அவருடைய தாமரை பாதங்கள்ல மிதிக்க காத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட் வந்து பிருந்தாவனத்தில் ஒவ்வொரு பகுதியும் ராதாராணியின் பாத தூசியால் தனிப்பட்ட முறையில் ஆசீர்வதிக்கப்பட்டதால் கிருஷ்ணர் பிருந்தாவனத்தை மிகவும் மதிக்கிறார். அதனால ஸ்ரீமதி ராதாராணியின் உடலை தொட்ட காற்று வீசும் தூசி கூட கிருஷ்ணரால் மிகவும் மதிக்கப்படுகிறது. மரியாதைக்குரிய விஷயமாக நாம் செருப்பு அணிந்து கோவிலுக்குள் செல்வதில்லை. அதுபோல கிருஷ்ணரும் அந்த பகுதியில் செருப்பு அணிந்து அவர்களை தொடுவதில்லை. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது வந்து கிருஷ்ணர் தாமரை பாதங்கள்ல கொடி, சங்கு, தாமரை போன்ற பல்வேறு அடையாளங்கள் உள்ளன. நம்மளே அது மாதாஜி கூட சொன்னாங்க, நம்ம எல்லாம் பார்த்தோம் நிறைய இதெல்லாம். அந்த தாமரை பாதைகளை தரையில் அழுத்தும் போது பிருந்தாவன நிலத்துல அந்த அடையாளங்கள் பதிந்து கிருஷ்ணர் சென்ற திசையை கண்டுபிடிக்கப்பட்ட அடையாளம் காண இந்த முத்திரைகள் கோபியர்களுக்கு உதவுகின்றன. மேலும் அவர் மேய்க்கும் பசுக்களும் பிருந்தாவன விலங்குகளும் செருப்பு அணிவதில்லை. ஆகையால் தான் ஏன் சுகம் பெற வேண்டும், தான் மட்டும் ஏன் அதிக வசதிகளை தேட வேண்டும் என்று கிருஷ்ணரும் செருப்புகள் அணிவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, வெரி நைஸ். இதுதான் ஆக்சுவல் விஷயம். கரெக்டா மாதாஜி? எல்லாமே கரெக்ட் ஆன்சர். ஆனா எப்போ அவர் செருப்பு போட்டார்ன்ற ஆன்சர் நீங்க சொல்லல. ஃபர்ஸ்ட் டைம் அவர் எப்போ செருப்பு போட ஆரம்பிச்சாரு? அது வந்து மதுரைக்கு போகும்போது, விருந்தாவனத்துல இருந்து. மதுரையில மதுரால ஏன்னா அவர் வந்து ராஜாவோட அங்க இருந்தே ராஜா இது ஸ்டார்ட் ஆகுது. துவாரகாக்கு போய் ராஜா அது எடுத்த உடனே அவர் கம்ப்ளீட் ஸ்லிப்பர். அதனாலதான் அவங்க வந்து இது கிருஷ்ணரே இல்ல, செருப்பு போட்டிருக்காரு,
வச்சிருக்காரு, நகை வச்சிருக்காரு, இது வில்லெல்லாம் வச்சிருக்காரு, ஃப்ளூட் எல்லாம் காணோம், இவரா கிருஷ்ணர் அப்படின்ற பாவமே அவங்களுக்கு வந்துச்சு. அதனாலதான் இதெல்லாம் வேண்டாம், நம்ம பிரஜாக்கே போயிடலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. சரிங்களா? சோ இதோட நம்ம ஸ்லோகம் ஆஸ் யூஷுவல் ஒன்னே ஒண்ணு பண்ணிடலாம். இது எதுல இருந்து எடுத்தீங்க மாதாஜி? மாதாஜி அது எதுல இருந்து எடுத்தீங்கன்னு கேட்டா. என்னமோ எனக்கு எதுவுமே தெரியாது மாதாஜி. அப்படியே போட்டு போட்டு பாக்குறது எதுலயாவது நிறைய நோட்ஸ் போடுவாங்க. சரி, இந்த சாண்டிங் ஒரு தடவை பண்ணிடலாம். அற்புத தயாலு சைத்தன்யா அற்புத வாதான்யா ऐचे दयालु दाता लोके नाही शूनी अन्या अद्भुत दयालु चैतन्य अद्भुत वादान्या दयालु दाता लोके ऐचा दयालु दाता लोके नाही शूनी अन्या अद्भुत दयालु चैतन्य अद्भुत वादन्या ऐचे दयालु दाता लोके नाही शून्यन्या हरे कृष्णा. सो நான் இதோட செஷன் முடிச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்லி இருங்க, மத்தவங்க எல்லாம் கிளம்பிடலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதரன் பிரபு இருங்க, நீங்க வந்து ஹரே கிருஷ்ணா என் பண்ற. ஸ்ரீதரன் பிரபு நீங்க வந்து இது ஒண்டி பாடுங்களேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கௌரவ ஆர்த்தி ஒண்டி பாடுங்க. ஹரே கிருஷ்ணா. ப்ளீஸ் பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ் இருங்க, நான் என் பண்றேன். ஏன்னா என் பண்ணலன்னா